ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இன்னைக்கு தான் வந்து செப்டம்பர் 22. இந்த செப்டம்பர் 22 நம்ம எதுக்காக சொல்கிறோம்னா, இன்னைக்கு தான் ரோஸ் டே, வெல்ஃபேர் ஃபார் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்காக அழைக்கப்படுற ஒரு நாள். ஸோ இந்த டே வந்து எதுக்காக வந்து சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு தான் வந்து மெலிண்டா ரோஸ் என்ற ஒரு சின்ன பெண், 12 வயசு ஒரு சிறுமி, அந்த சிறுமிக்கு வந்து ரொம்ப ரேரான ஒரு பிளட் கேன்சர் இருந்திருக்கு. அதுக்கு பேர் தான் வந்து ஆஸ்டின் டியூமர் என்ற ஒரு பிளட் கேன்சர். ஸோ இது வந்து ரொம்ப ரேரான கண்டிஷன் இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சர்வை பண்ணியிருக்கா அந்த பர்டிகுலர் டைம்ல. ஸோ டாக்டர் அப்போ சொல்லியிருக்காங்க, இது வந்து ரொம்ப நாள் வந்து இந்த பொண்ணு வந்து இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து 6 மந்த்துக்கும் மேலே வந்து அது வந்து சர்வை பண்ணியிருக்கா. அந்த பர்டிகுலர் டைம்ல பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ஒரு கேன்சர் பேஷண்ட்ஸ்க்காக வந்து அவள் வந்து ஒரு ஆறுதலாக இருந்திருக்கா, அவள் ரோஸ் கொடுத்து. ஸோ இதில் வந்து நம்ம 2 விஷயம் புரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோஸ் டே எதுக்காக அழைப்பட்டோம்னா, ஒன்று வந்து அந்த பொண்ணோட பேர் மெலிண்டா ரோஸ் என்ற பேர், அந்த ரோஸ் என்ற ஒரு குறிப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த மற்ற பர்சனுக்காக, மற்ற கேன்சர் பேஷண்ட்ஸ்க்காக வந்து அவள் ஆறுதலாக ரோஸ் கொடுத்ததுனால இந்த 2 காரணத்தை வச்சு ரோஸ் டேன்னு சொல்லிட்டு இந்த செப்டம்பர் 22 வந்து அழைக்கப்பட்டு இது கொண்டாடுறாங்க. ஆக்சுவலாக இது எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா வந்து 1996 வந்து அவள் வந்து பாசிட்டிவாக ஆயிருக்கா. ஸோ அதனால வந்து இந்த செப்டம்பர் 22 வந்து ரோஸ் டேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு இடத்துலையும் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இதில் நம்ம ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவள் 12 வயசு ஒரு பொண்ணாக இருந்த அவளுக்கு வந்து எந்த பிரச்சனை, அந்த அவ்வளோ பெரிய பிளட் கேன்சர் இருந்தோ அதை வந்து ஃபேஸ் பண்ணி மற்றவங்களுக்கும் ஆறுதலாக இருந்திருக்கா. ஸோ இதில் நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து, மிஷனாக இருக்கிற ஒருத்தருக்குமே ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டு தான் இருக்கு லைஃப்ல. அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணிட்டு நம்ம வெளியில வரோம்னு சொல்றது தான் நம்ம கான்செப்டே. ஒரு பிரச்சனையை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும், பயப்படாம ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணின்றது இல்லாம மற்றவங்களுக்கும் வந்து அவங்களோட பிரச்சனைக்கும் வந்து நம்மளோட ஆறுதலாக இருந்தோம்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, நம்ம வாழ்க்கையோட வெற்றி கொண்டாட ஒரு வழி. அண்ட் இந்த மாதிரி விஷயத்த வந்து அப்படியே விட்டுட்டு போறோம்னு சொல்லிட்டு இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஷேர் பண்றோமோ நிறைய பேருக்கு வந்து தெரியும். நிறைய பேருக்கு இன்னொரு சொல்லப்போனா நிறைய விஷயம் வந்து தெரியாம இருக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து தெரிய வைக்கணும் நிறைய விஷயத்த. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ மீனிங்ஃபுல்லான வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் ஏதாவது இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, தேங்க்யூ. எல்லாம் புகழும் இறைவனுக்கே.